இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், காளான் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு. நம்ம வந்து இந்த குழம்பு வந்து ரைஸுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைச்ச கறி மசால் பொடி வச்சுட்டு நம்ம வந்துட்டு காளான் குழம்பு செய்ய போகிறோம். நம்ம கறி மசால் பொடி வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இந்த பொடியை வச்சு நம்ம என்னென்ன குழம்பு செய்யலாம் செஞ்சு காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நான்வெஜ்ஜும் செய்யலாம், அதாவது சிக்கன் மட்டன் குழம்பு வைக்கலாம், வெஜ்ஜுலேயும் நிறைய குழம்பு வகைகள் வைக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம காளான் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, என்னென்ன அளவுகள் தேவைன்னு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுட்டி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ரெசிபி தமிழான்னு ஒரு சேனல் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இருந்து ஸ்மால் குவான்டிட்டிஸ் எல்லாம் அதில் அப்லோட் பண்ணுறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு முறையில் தயாரிக்கப்பட்ட அனைத்து மசாலா பொருட்களும் ஃபுட்டி தமிழா சேனல் மூலமாக நானே என் கைப்பட வறுத்து தரமாகவும் சுவையாகவும் நான் கொடுத்துட்ருக்குறேன். இது சாம்பார் பொடி, ரசப்பொடி உட்பட 10 வகையான மசாலா பொடிகள் நான் கொடுத்துட்ருக்குறேன். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்க முடியும். காளான் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: காளான் 400 கிராம், சின்ன வெங்காயம் 1/4 கிலோ, தக்காளி 1/4 கிலோ, சிறிதளவு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி சிறிதளவு, 1/2 மூடி தேங்காய், 1 பூண்டு, 1 டீஸ்பூன் கடுகு, 4 டீஸ்பூன் கறி மசாலா தூள், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, அடுத்தது 1 துண்டு இஞ்சி, ஆயில் சிறிதளவு. இப்போ நம்ம 1/4 கிலோ சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கலாம். காளான் குழம்புக்கு சிக்கன் குழம்புக்கு இதெல்லாம் வந்து சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். இப்போ நம்ம 1 கட்டி பூண்டு எடுத்துருக்கோம், அதையும் உரித்து எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம 1 துண்டு இஞ்சி எடுத்துருக்கோம், அதையும் தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது 4 தக்காளி எடுத்துருக்கோம், அதையும் கழுவிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சி, தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். நல்லா கழுவிட்டு நம்ம பாதி வெங்காயத்தை வந்து நம்ம வணக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வணக்கிறதுக்கு நம்ம வெங்காயம் எடுத்தாச்சு. 2 தக்காளியை நம்ம வந்து வணக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இஞ்சி, பூண்டு நம்ம வணக்கிக்கலாம். வணக்கிறதுக்காக நம்ம இந்த கப்பில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 தக்காளியை கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அடுத்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். அடுத்து 2 பச்சை மிளகா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை கழுவி எடுத்துக்கலாம். சிறிதளவு கொத்தமல்லி தழையும் கழுவி எடுத்துக்கலாம். நம்ம வணக்கிறதுக்கு சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 400 கிராம் காளான் எடுத்துருக்கோம், அதையும் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். காளான் வந்து இந்த மாதிரி 4ஆக மட்டும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். வடை சட்டி சூடானதும் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயிலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் சேர்த்து நம்ம வந்து வணக்கிக்கலாம். நம்ம இந்த கறி மசாலா பொடி மட்டுமே போட்டு நம்ம குழம்பு வச்சோம்னா அந்த ஒரு மாதிரி திக்னஸ் கிடைக்காது. அந்த டேஸ்ட்டை விடவும் நம்ம வந்து இந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கறி மசாலாவும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி ஊற்றும்போது இது வந்து ஒரு சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம காளான் நம்ம செய்யும்போதே இந்த சிக்கன் செய்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த குழம்பும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் வரும். வெங்காயமும் தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கினோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி இருக்குது. நம்ம அரைச்சி தான் ஊற்ற போகிறோம். தக்காளி முழுசாகவே போட்டாவே போதும். நம்ம இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வணக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளியெல்லாம் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைக்கிறது கூடவே இந்த கறி மசாலா தூள் 4 ஸ்பூன் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். 1/4 மூடி தேங்காய் எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைக்கலாம், இல்லை திருவி போட்டும் அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ சூடு ஆறிடுச்சு. வெங்காயம், தக்காளி இதில் சேர்த்துக்கலாம் மிக்ஸி ஜாரில். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கறி மசால் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சிறிதளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்படி ஒரு வடை சட்டி வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது நல்லா வதங்கியதும் அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இப்படி நல்லா வதங்கியதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். காளான் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காளான் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. காளானில் வந்து தண்ணி இருக்கும். இப்போ அந்த தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்தியாச்சு. குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம காளான் குழம்பு இட்லி தோசைக்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்கலாம். இதே நம்ம சாதத்துக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சாப்பாட்டுக்கு தான் நமக்கு இந்த குழம்பு வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் திக்காக வச்சுருக்கிறேன். ஏற்கனவே காளான்லேயே வந்து தண்ணி விடும். அது இல்லாமல் காளான் வந்து சீக்கிரம் ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். உங்களுக்கு ஒரு கொதி வரும்போதே காளான் வந்து வெந்துடும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம தட்டு வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்கு. இப்போ பார்க்கலாம். காளான் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வேணும்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், காளான் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரொம்ப நல்லா திக்காயிடுச்சு. நம்ம வந்து இந்த குழம்பு வந்து ரைஸுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம காளான் குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுட்டி தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.